Yes, come in, idiot. Yes. One down. So now ரொம்ப குட்டியா. So, இப்போ நான் வெட்ட போறேன். ஃபர்ஸ்ட் நான் தான் வெட்டுவேன், நெக்ஸ்ட் யார்? எங்க முகம்லாம் கருப்படிக்கும் ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ யாரும் கட் பண்ணுவா. இடி இடிக்குது, மழை பெய்யுது, எல்லாம் பண்ணுது, அதனால தான் ரொம்ப இருட்டா இருக்கு. ஆமா, ட்ரைபாட்ல லைட் போட முடியாது, கரண்ட் இல்ல. இவன் ஒருத்தன், நாங்களே ஈஸியா கட் பண்ணிட்டோம். ஏய், குட்டி குட்டியா கட் பண்ணு. குட்டி குட்டி மீன் அப்படிதான். இப்பவே வெடி வெடிக்கான் இவன். வராது வராது, வேண்டாம் வேண்டாம், வராது வராது. சரி சரி, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், விடு விடு. ஒழுங்கா வந்து பிளேஸ்ல உட்காரு. இப்போ நான் போறேன். அன்பாக்சிங் ஸ்டார்டட். ஜம்மா மேடம், ஃப்ரேம் எடுத்து வெளிய விடுங்க மேடம். அடுத்தது அள்ளி இரு, நான் இதை ஓபன் பண்ணி முடிக்கல. சங்கமே சைடு ஓபன் பண்ணு. அதில் ஓப்பன் பண்ணதுக்கு ஒன்றும் இல்லை, ஓப்பன் பண்ணியாச்சு. இது ஓப்பன் பண்ண அந்த சைடு ஆல்ரெடி, இந்த சைடு சந்தோஷ். ஆமாம், ஏன் அந்த பெரிய ஆள் இங்கே இது கேலண்டர் இருக்கா? சுமார் கேலண்டரே இல்லை. ஓபன் பண்ணாத, ஓபன் பண்ணாத. உட்காரு உட்காரு. ஓபன் பண்ண போறோம். அச்சுக்கும் என்ன வெடி இப்படி இருக்கு? ஐட்டங்களோ வெடி பாக்ஸ். அடி வெடி பாக்ஸ் குள்ளடி. இவங்க சந்தனம் எல்லாம் தெளிச்சு கொடுத்தாங்க. ஆமா, இடம் பத்தலன்னு. ஓ ஆமா, ரெண்டு பாக்ஸ் சைரன் இருக்கு. இதெல்லாம் நாங்கள் தீபாவளி அன்னைக்கு நாங்கள் காட்டுறோம் வெடிக்கிறத. ஏன்னா எங்களுக்கு இப்போ மணி மணி காசு பணம் 2000 நோட்டு. இதுவும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம்னு நாங்கள் இதை ஆர்டர் பண்ணோம். சவுண்ட் வருமானு தெரியாது, சவுண்ட் வந்துச்சுன்னா நான் வெடிக்கவே மாட்டேங்குது. ஆனால் உள்ள இருந்து நிறைய காசு வரும். காசு வரும். மூடிங்க
காசுனா டூப்ளிகேட். ஐயோ கருப்படிச்சு. நெக்ஸ்ட் இது என்னது? பாக்ஸ் பாக்ஸாக வாங்கினா பாக்ஸாக தான் இருக்குது. ஸோ இது என்னதுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். என்னது தெரியலையே. ஃப்ளவர் பாட். இது ஒரு ஃப்ளவர் பாட்டு. பெரிய ஃப்ளவர் பாட்னு நினைக்கிறேன். இதுவும் அதே காசு டப்பா. இதுவும் காசு டப்பா. ஆமாம் இன்னொரு காசு டப்பா இருக்குது. நம்ம வண்டியெல்லாம் ஆமாம் அதே ஃப்ளவர் பாட்டு அதே காசு டப்பா. நாங்கள் எல்லாமே ஒரே வெடி தான் நிறைய ஆர்டர் பண்ணியிருப்போம். இது ஒரு பெரிய ஃப்ளவர் பாட். தான் ரெண்டு ஒன்று தான் ஃப்ளவர் பாட்டு புஷ் பண்ணும். இதுவும் நம்ம ஃபர்ஸ்டே காட்டின மாதிரி சைரன். இன்னொரு சைரன். ஏன்னா எல்லாருக்குமே பங்கு போடணும்ல, சண்டை வரக்கூடாதுல்ல. இது என்னது? பிஜிலி. இது சங்கமேஸ்வருக்கு. இங்க பாருங்க. இதெல்லாம் என்ன வெடின்னு எங்களுக்கெல்லாம் தெரியாது. இது டபுள் ஷாட். Photo flash. ஐயோ photo flash. இது என்னோட சங்கமேஷோடது. ரெட் பிஜிலி. photo flash. இங்க ஒரு photo flash. இன்னொரு photo flash. நிறைய இருக்கு. ஏய் கம்பி மத்தாப்பு. வாவ் கம்பி மத்தாப்பு. என்னதான் நிறைய வெடி வந்தாலும் நமக்கு கம்பி மத்தாப்பு தானே ஃபேவரட். 5 falls. அதுவா? இல்ல இது ஓபன் ஆகவே இல்ல. இது என்னது? டப்படப்பாவா இருக்கு. பட்டர்ஃப்ளை. வாவ் புல்லட் பாம். எனக்கு பாம் பட்டர்ஃப்ளை வெடி. இது பீகாக் வெடி. இது வந்து 7 ஷாட் வந்து 2 இருக்கு. ஏய் 7 ஷாட். பீகாக் செமையா இருக்கும். இதோட செட் இதா இருக்கு. இல்ல இது வந்து ஸ்பின்னர். டான்சிங் ஸ்பின்னர். இதுவும் நிறைய இருக்குதோ? இல்ல ஆமா இதுவும் டான்சிங் ஸ்பின்னர். இல்ல அது கிரீன். இது ரெட் பிங்க். இதுவும் பிஜ்லி தான். பிஜ்லி எல்லாம் பேக்கிங் நல்லாவே இல்ல. ஓகே இது பிஜ்லி டாப் கட். ஏய் இது நான் கேட்டது டவுன். இல்ல இது பறக்கும் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இது வந்து ரெட் பிஜ்லி. இது என்ன பெருசா இருக்குடப்பா. இதுவும் அதே தான். நாங்கள் ஃபர்ஸ்ட் காட்டினது இந்த ஃப்ளவர் பாட்டு. இது டான்சிங் ஸ்பின்னர். இதுவும் நாங்கள் காமிச்சிருக்கோம். அது கிரீன் கலரா? எத்தனைடா ஒரே இது? மறுபடியும் டான்சிங் ஸ்பின்னர் 2 இருக்கு. வாட்டர் குயினா? இது புஷ் பண்ண மாதிரி வரும். கை வச்சா சுடாது. ஆனா கண்டிப்பா நம்மள கை வைக்க விட மாட்டாங்க. நான் ட்ரை பண்ணுவேன். ஏய் கன்னு. டாப் கன் நான் வாங்குனது. இது டாப் கன். இதுவும் அதே மாதிரி சுடாதேலே. நானும் கன்னு நல்லா இருக்கும்னு நினைச்சா இப்படி இருக்கு. நான் பாக்கல யூடியூப்ல வேற மாதிரி இருந்து போறேன். இது என்னது? நல்ல கன்னு தான். அம்மா எல்லாம் ஒரே கன்னு ஃப்ரெண்ட்ஸ். 3 இது அப்படியே தான் இருக்குது. 4 ஃப்ரெண்ட்ஸ். ரெட் பிஜ்லி. இவன் எத்தனை வாங்கியிருக்கான்? இது என்னது? ஜெட்டு. அதுதான் சேம் ஹெலிகாப்டர். இதுவும் அதே தான். வாட்டர் ராக்கெட். ஐய் பாம்பு மதுரை. இதுவும் அதே தான். அந்த வாட்டர்
புஷ்வானம் சுடாது. இதுவும் புஷ்வானம் தான் நினைக்கிறேன். ஆமா இதுவும் புஷ்வானம் தான். அதனால ஆர்டர் பண்ணாலும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இருந்துச்சுல்ல மழை பெய்யறதுனால ரொம்ப டயர்டா இருக்கு. புல்லட் பாம், ஹெலிகாப்டர், கேமரா காமிச்சிட்டு பட்டர்ஃப்ளை, இன்னொரு புல்லட் பாம். அவ்வளவுதான் வெடி, அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஒரு குருவி வெடி பாக்கெட். இதெல்லாம் என்ன வெடினே தெரியல. பேபி ஷவர். புஷ்வானம் புஷ்வானம். கொஞ்சம் காலடு. இதுவும் தண்ணியா இருந்துச்சு. கொஞ்சம் காலடு. அதனால ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீயா கிடைச்சு அப்படின்னு சொல்ல மாட்டோம். இப்போ பாருங்க நாங்க எவ்வளவு குப்பையாக்கி வச்சிருக்கோம்னு காமிக்கிறேன். இவ்வளோ வெடி கிடக்குது. ஓகே இனிமே நாங்க தீபாவளி எப்போ கண்டினியூ பண்றோம். வெயிட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணாதீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும்